நேஷ்னல் கமிஷன் ஆஃப் விமனில் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று தான் அந்த பொறுப்பை ஏற்றுட்டு ஆஃபீஸ் அசியூம் பண்ணிவிட்டு இன்றைக்கி திரும்பி சென்னை வந்திருக்கேன். ஏன்னா இங்கே இருக்கிறது வேலையை முடிச்சுட்டு திரும்பி டெல்லியிலேருந்து எல்லாமே வேலையை பார்க்கணும். ஸோ ஏன்னா நம்மளுடைய பிரதான் மந்திரி மோடி அவர்களுக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் அண்ட் NCWவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. இது ரொம்ப பொறுப்பான ஒரு பதவி எனக்கு கொடுத்துருக்காங்க. ப்ராபப்ளி நான் ஒவ்வொரு முறையும் பெண்களுக்காக குரல் கொடுக்கும்போது, பெண்களுக்காக பேசும்போது, அவங்களுடைய உரிமைக்காக பேசும்போது நான் பல தடவை பேசியிருக்கிறேன். அது பார்த்ததுக்கப்புறம் என்னால் இந்த பொறுப்பை எடுத்துக்க முடியும்னு அவங்க ஒரு முடிவை எடுத்துகிட்டு எனக்கு அந்த ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சந்தோஷமாக இருக்குது. தமிழகத்தில் மகளிருக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு முன்னெடுத்து செல்வீங்க இந்த பதவிகள்? நான் தமிழகத்தில் மட்டும் சொல்ல மாட்டேன், ஒட்டுமொத்தம் இந்தியாவிலே சொல்லுவேன். நான் பெண்களுக்கு பல துறையில் பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ எல்லாமே பேப்பரில் வருது, சோஷியல் மீடியாவில் வருது. ஆனால் அது தாண்டியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது, ஏன் சராசரி பெண் பஸ்ஸில் போகும்போது தான் உரைச்சிட்டு போகிறாங்க. அதுவும் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் நான் சொல்வேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கு எப்படி நம்மளால் சமாளிக்க முடியும், அதை எப்படி நம்மளால் முற்றுப்புள்ளி வைக்க முடியும், அதுதான் ரொம்ப முக்கியம். தமிழ்நாடோ டெல்லியோ காஷ்மீரோ இல்லை வேறு மாநிலமோ அப்படி நான் பிரித்து பார்க்கணுன்னு நான் விரும்பலை. ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை நடந்தால் அது கட்சிக்கு அப்பாற்பட்டது, ஒரு எல்லையாக்கு அப்பாற்பட்டது. நம்ம இந்தியாவுடைய ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு பிரச்சனை இருக்குது, அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஒரு பெண்களுக்கு பிரச்சனை வரும்போது தயவு செஞ்சு நம்ம யாருமே இந்த மாநிலமோ அந்த மாநிலமோ, இந்த மாநிலத்தில் கம்மியாக இருக்குது, அந்த மாநிலத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படி நம்ம பார்க்க வேண்டாம். நம்ம வீட்டு பெண்ணு இந்தியா நாடு சொல்லும்போது அந்த நம்ம நாடு, நம்ம தாய் நாடு. ஸோ நம்ம தாய்க்குன்னா ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்ம நினைப்போம். அப்படி தான் நான் பார்ப்பேன். தமிழக முதல்வருக்கு பிறந்த நாள் அவருக்கு ஏற்கனவே ட்விட்டர்லேயும் நான் விஷ் பண்ணிட்டேன். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கட்சி ரீதியாக வேறு இடத்துல நாங்கள் இருந்தாலும் அவர் எனக்கும் ஒரு முதலமைச்சர் தான். அந்த மரியாதை என்றைக்குமே அவருக்கு உண்டு. அவருடைய கட்சியில் கிட்டத்தட்ட 6 வருடங்களாக நான் வேலை பார்த்துருக்கேன். ஸோ அவரை பற்றி நல்லாவே தெரியும், எப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கர் அதுவும் நல்லா தெரியும். நேராகவே அவர் எந்த அளவுக்கு வேலை செய்ய முடியும் அதுவும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவர் மேலே மிக மரியாதை நான் வச்சுருக்கேன். ஸோ அவருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கேட்கலம்மா. நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கும்போது ஏன் அவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஏன் இருக்க முடியாதுன்னா, பிரதமர் வேட்பாளராக ஏன் இருக்க முடியாதுன்னா அவர் கேட்டிருக்கிறாரு. தாராளமாக இருக்கலாமே. ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ஆசை இருந்தாக்க அவர் தாராளமாக தன்னை ப்ரமோட் பண்ணலாமே. இந்த நாட்டில் அதுவும் ஒரு ஜனநாயக ரீதியாக யார் வேணாலும் பிரதமர் ஆகலாம், யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம். மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்கணும். பிரதமர் ஆகிறதுக்கு மக்கள் வாக்களிக்கணும். இன்றைக்கி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் மக்கள் வாக்களித்திருக்காங்க. ஸோ அவர் ஒரு நாளைக்கு பிரதமர் ஆகணும்னு ஆசைப்பட்டார்னா தாராளமாக அவர் நிற்கலாமே. மக்கள் வாக்களித்து அவர் பிரதமர் ஆகலாம், ஏன் இருக்கக்கூடாது? இந்த நேரத்தை தேர்தல் பேசக்கூடாது. ஏன்னா ஒரு NCW இருக்கும்போது நான் கம்ப்ளீட்டாக ஒரு தேர்தல் பற்றி விஷயம் பேச முடியாது. அதுவும் இந்த பிளாட்ஃபார்மில் நம்ம தேர்தல் பேசக்கூடாது. தேர்தல் நடந்திருக்கு, யார் ஜெயிக்க போகிறாங்கன்னா நம்ம ஓட்டிங்கும் முடிஞ்சிருக்கு. யார் ஜெயிக்க போகிறாங்க கிட்டத்தட்ட 74% மக்கள் வாக்களித்திருக்காங்க. ஸோ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னா. தேசிய அளவில் பதவி வாங்கியிருக்கீங்க, ஆனால் இருந்தாலும் ஒரு பதவியாக தான் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் போகுது. நிறைய பேர் தலைவர் ஆகிடுறாங்க, தேசிய தலைவர் பதவி, அதுக்கப்புறம் அமைதி ஆகிடுது. தலைவர் பதவி ரெண்டுமே நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க தம்பி. பதவிங்கிறது வேறு, தலைவருங்கிறது வேறு. எனக்கு ஒரு பதவி எதுக்காக கொடுத்துருக்குறாங்க, எப்படி செயல்படுத்துவீங்க நினைக்கிறீங்க? அதுதான் எப்படி செயல்படுத்துவேன்னு அது கேளுங்க. பதவி ஆகிடுறாங்க, தலைவர் ஆக முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து என் செயல்பாடு இருக்கணும், என்னால் செய்ய முடியும். அதுக்காக எனக்கு தேசிய அளவில் ஒரு பதவி கொடுத்துருக்குறாங்க. அந்த பதவி கொடுத்ததுனால தான் என்னால் இன்னும் நல்ல செயல்பாடு செய்ய முடியும். ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்குது நமக்கு. நான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதான் சொன்னேன், நம்ம மாநிலத்தில் மட்டுமில்லை மற்ற மாநிலத்துலேயும் ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை இருக்கும்போது நான் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது தேசிய அளவில் என்னால் அந்த பதவியை எடுத்துகிட்டு என்னால் பெண்களுக்காக நல்ல விஷயங்கள் செய்ய முடியும். எனக்கு அந்த திறமை இருக்க நினச்சிட்டு தான் எனக்கு அந்த பதவியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் தமிழ்நாட்டிலேருந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக தமிழ் வாழ்கிற பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை நான் வாங்கி கொடுப்பேன். பெண்களுக்கு எதிரான நிறைய வழக்குகள் இன்றைக்கி நிலுவையில் தான் இருக்குது. NCW ஜுடிஷியரி சிஸ்டம் ரெண்டுமே வேறு. நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பு. நாங்கள்
சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு செயல்பட முடியாது. நீங்கள் வந்து அந்த ஜுடிஷியரி சிஸ்டமுக்கும் எங்களுடைய NCWக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். முதல்ல எது எடுக்க போகிறீங்க இப்போ தான் நேற்று தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் நான் திரும்பி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏன்னா என்னுடைய பொசிஷனிங் வந்து டெல்லியில் இருக்கிறதுனால எல்லா செயல்கள் ஆஃபீஸ் எல்லாமே வந்து டெல்லியிலேருந்து இருக்கும். ஸோ நான் இப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்போது வீக்கெண்ட்ஸில் மட்டும்தான் நான் வந்து வீக்கெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் வர முடியும். இல்லை அது ரீதியாக எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு வேலை இருந்தால் தான் நான் வர முடியும். ஸோ எது முதல்ல கையில் எடுத்துக்க போகிறேங்கிறது கிடையாது. எது பேக்லாகில் இருக்குது, நிறைய ஃபைல்ஸ் எங்களுக்கும் பேக்லாகில் இருக்குது. முதல்ல அந்த ஃபைல்ஸ் எடுத்துகிட்டு படிச்சுட்டு எது ரொம்ப முக்கியம் அதுதான் நோக்கி நம்ம போகணுன்னா தவிர இதுதான் ஃபர்ஸ்ட் எடுக்க போகிறேங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த அமைப்பு இப்படி ஒரு பெண்களுக்கான அமைப்பு இருக்குது. எங்களுக்கு 24 மணி நேரம் டெலிஃபோனில் தொடர்பு கொள்ளலாம். அதே சமயத்தில் 24 மணி நேரம் நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். எங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, எங்களுடைய வெப்சைட் இருக்குது. 24 hours NCW வேலை செய்யுது. இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு முதல்ல பெண்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு இன்னும் தெரியல. ஸோ அதுதான் நான் பேசும்போது பதவி ஏற்றணுன்னு எங்களுடைய சேர்பர்சன் பேசும்போது இதுதான் சொல்லியிருக்கேன். இந்த விழிப்புணர்வு நம்ம கொண்டு போகணும். கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கிறோம், அந்த தைரியத்தை முதல்ல அவங்களுக்கு கொடுக்கணும். அவ்வளோதானே? தட்ஸ் ஆல். தேங்க்யூ.